Hello everyone, welcome back to Basha samayal. Chicken 65 ஒரே ஸ்டைல்ல செஞ்சு போர் அடிச்சிச்சுனா ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மிக்ஸி ஜார்ல பச்சை மிளகாய், ஜீரகம், கொத்தமல்லி ஒரு கட்டு, இஞ்சி பூண்டு, மிளகு எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அது 1/2 கிலோ சிக்கனில் அப்ளை பண்ணிக்கிட்டு தனியாத்தூள், தயிர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சிக்கனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் கடலை எண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம் வேணும்னா, அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் சிக்கன் ரொம்ப கிறிஸ்பியாக ஜூஸியாக அதே டைம் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.